ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்கா யூனிட்டிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் நிகழ்காலத்தை குறித்த நமது சிந்தனை என்பதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு பெண் புறா குஞ்சை தன் வீட்டில் ஒரு கூட்டிற்குள் வைத்து வளர்த்து வந்தார். சில மாதங்களுக்கு பிறகு அவரது தோழி அவரை காண வந்தார். அவர் எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறேன், வாழ்க்கையில் இனி என்னென்ன நடக்குமோ என்று விரக்தியுடன் பேச்சில் முகம் சுளித்தார். அதற்கு அந்த பெண் தன் கூட்டில் இருந்த புறாவை தூக்கி பிடித்து பறக்கவிட்டார். தோழிக்கு ஒன்றுமே புரியவில்லை. புறாவானது தொப்பென்று கீழே விழுந்தது. மறுபடியும் பறக்கவிட்டார். மறுபடியும் கீழே விழுந்தது. திரும்ப திரும்ப இப்படியே ஆனது. உடனே அப்பெண் புறாவை தூக்கிச் சென்று கூட்டிற்குள் அடைத்தார். தோழியிடம் அப்பெண் கூறினார், நாமும் இந்த பறவையைப் போல் இந்த உலகில் வாழ்கின்றோம். பறக்க சந்தர்ப்பம் கொடுத்தாலும் பறக்க முடியவில்லை, முயற்சியும் செய்யவில்லை. சுற்றி சுற்றி அச்சப்பட்டு தன் கூட்டையே தேடியது. ஆம், நாமும் சுதந்திரமாக வாழ மறுத்து நம் இயலாமைக்குள், சோம்பலுக்குள், சோதனைகளுக்குள், பாவச் சேற்றுக்குள் சிக்கி இதுதான் வாழ்வு, இப்படியே முடிந்துவிடும் என்று தவறாக எண்ணுகிறோம். அடுத்த கட்டத்திற்கு செல்ல விரும்புவதில்லை. புறா தான் ஆகாயத்தில் பறக்க உண்டாக்கப்பட்டதை உணராதது போல் நாமும் நிகழ்காலத்தை உணராமல் எதிர்காலத்தில் இறைவன் நமக்கு கொடுக்க இருக்கும் நல்வாழ்வை உணராமல் வாழ்வில் விரக்தி அடைகிறோம். நிகழ்கால நமது நற்சிந்தனையாகிய விதையே எதிர்கால மரமாகும். வாழ்க்கையில் நடந்து முடிந்த சம்பவங்கள் எல்லாம் நன்மைக்கே. அதே போல நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களும் நன்மைக்கே, நடக்க போகும் சம்பவங்களும் நன்மைக்கே. ஆகவே கடந்த காலத்தை குறித்து கவலை வேண்டாம், எதிர்காலத்தை குறித்தும் கவலை வேண்டாம். நிகழ்காலத்தை கருத்தில் கொண்டு நம் கடமையை செய்தால் முன்னேற்றம் உறுதியாகிறது. எனவே நிகழ்காலத்தை குறித்து சிந்திப்பதே அறிவுடைமையாகும். நிகழ்காலத்தை முழுமையாக பயன்படுத்தும் போது எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாகவும் வளர்ச்சிக்குரியதாகவும் அமைந்து விடுகிறது. எனவே நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நாளைக்கு என்று எதையும் வைக்காமல் இன்றே செய்து முடிப்பது நல்லது என்கிறார் பெஞ்சமின் பிராங்க்லின். நம்மில் பலர் அவர்களுடைய தோல்விகளுக்கு அவர்களுடைய சூழ்நிலைகளே காரணம் என்கிறார்கள். நான் அதை நம்புவதில்லை. காரணம், வெற்றி பெற்ற மனிதர்கள் தங்களுடைய வெற்றிக்கு தங்களுடைய சூழ்நிலையை பற்றி சொல்லாமல் அச்சூழ்நிலையை எவ்வாறு பயன்படுத்தினோம் என்றுதான் சொல்கிறார்கள். நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க நம்மை முழுமையாக அதில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தோல்வி குறித்த சிந்தனைகளை நீக்கி வெற்றி தரும் சிந்தனைகளையே அதிகம் நினைக்க வேண்டும். இவ்வாறு நம் மனதை திருப்பிவிட்டால் நம் மனம் நம் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதோடு நம்மை ஆக்கப்பூர்வமாகவும் செயல்பட வைக்கிறது. நம்மை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மிடமுள்ள நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் பட்டியலிட்டு பார்க்க வேண்டும். நம்மை நாம் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடமுள்ள தீய குணங்களை விலக்கி நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுவே நம்முடைய சொத்து. நம்மிடமுள்ள நல்ல சிந்தனைகள் வளரும்போது நம் மனம் தானாகவே தீய குணங்களை விலக்கிவிடுகிறது. நம்மிடமுள்ள தாழ்வு மனப்பான்மையும் நம்மிடமிருந்து விலகிவிடுகிறது. நம்மிடமுள்ள ஆற்றலை நாம் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அதை வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு முதலில் எது வேண்டும் என்பதை நம் மனதிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி அதை மனக்கண்ணில் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். எவற்றால் அதை அடைய முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அது கிடைக்கும் வழியை ஊக்கத்தோடு தேட வேண்டும். நம்முடைய ஆன்மா அழியாதது, அது மிகவும் புனிதமானது. இறைவன் சாயலில் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் நம்முடைய ஆன்மாவில் இறைவன் வாழ்கிறார் என்பதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும்.
எவரொருவர் தன்னை நேசிக்க மறுக்கின்றாரோ அவர் தன்னை படைத்த இறைவனை இழிவுபடுத்துகிறார். ஆதலால் இறைவன் நமக்கு கொடுத்த கொடைகளையும் மகிழ்ச்சிகளையும் அடிக்கடி நினைத்து பார்த்து அவற்றை முறையாக பின்பற்றி அவற்றில் இறையன்பு வெளிப்படுவதை உணர வேண்டும். நம்முடைய ஆற்றலை பெருமையாக நினைக்க வேண்டும். அதனை குறைத்து மதிப்பிடக்கூடாது. குறைத்து மதிப்பிட்டால் அது நம்மை அழித்துவிடும். நாம் நம்மை அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உலகத்தில் மதிப்புள்ளவர் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தவறு செய்தாலும் அதற்காக நம்மை நாமே வெறுத்துவிடக்கூடாது. அத்தவறிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். திரும்ப அவற்றை செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுய மதிப்பீட்டின் மூலம் நம்முடைய சுய தன்மையை குறித்து தவறாக நினைக்க கூடாது. நம்மை ஏற்றுக்கொள்வது என்பது நம்முடைய உடல், ஆன்மா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதாகும். நமக்கு இருக்கும் அறிவை நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். நம்மை நேசிப்பதென்பது நாம் இவ்வுலகில் மதிப்புடையவர்கள் என்பதை நம்புவதே. நம்முடைய மதிப்பை வைத்துத்தான் நமக்கு சுய மதிப்பு கிடைக்கிறது. மற்றவர் நம்மீது குறை காணும் போதும் நம்மை நாம் நேசிக்காவிடில் என்ன பலன்? நம் வாழ்க்கையில் நம்மை தவிர நமக்கு வேறு யாரும் அமைதி கொடுக்க முடியாது என்கிறார் எமர்சன். ஆம் அன்பானவர்களே, நமக்கு யாராவது நன்மை செய்திருந்தால், அன்பு செலுத்தியிருந்தால் அதை அடிக்கடி நினைத்துக் கொள்ள வேண்டும். கடவுள் நம்மை மதிப்புள்ளவராக படைத்து நம்மீது அன்பு செலுத்தி நம்மை உருவாக்கியுள்ளார். இவ்வுலகில் நாம் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் நமக்கு கொடுத்த அருள் கொடையே. நம்முடைய இயல்பை ஏற்றுக்கொண்டு எவ்வளவுக்கெவ்வளவு சிறப்பாக வாழ முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிறப்பாக வாழ நம்மால் முடியும். நன்றி.